ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இப்போ நான் போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன், எங்கள் வீட்டு முன்னாடி மரத்தில் ஒரு குருவி முட்டை போட்டிருக்கு அப்படின்னு நான் காமிச்சிருப்பேன். 4 முட்டை போட்டிருந்தது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி 2 மரம் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒன்று இருக்குது, ரைட் சைடு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடு உள்ள மரம். அதே மாதிரி ரைட் சைடு உள்ள மரத்தில் என் பொண்ணு சொன்னால் அங்கே ஒரு பேர்டு வந்து உட்காந்துட்டு போதுமா, நெஸ்ட்டு கட்டியிருக்கும் போல், நீ செக் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னால், சரி நான் பக்கத்தில் போய் பார்த்தா எனக்கு தெரிஞ்சது மேலே கட்டியிருக்கு. சரி வீடியோ எடுத்து பார்ப்போம், அதில் எத்தனை முட்டை போட்டிருக்கு பார்ப்போன்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த நெஸ்ட்டில் வந்து பேர்டு உட்காந்துட்ருக்கும் போல் எனக்கு தெரியவே இல்லை மேலே இருக்கிறதுனால. நான் வீடியோ எடுக்கும் போது பறந்து போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது அதில் உட்காந்துருக்கு அப்படின்னு. இந்த நெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை மட்டும் போட்டிருந்தது. இனிமேல் போடும் போல இருக்குது. இது இப்போ தான் போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லெஃப்ட் சைடு உள்ள மரத்தில் ஏற்கனவே 4 முட்டை போட்டிருந்தது. அது என்ன ஆச்சுன்னு நான் பார்க்க போகிறேன். பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், முதல்ல ஒரு எக்கு மட்டும் போட்டிருந்தது. அந்த எக்கு தான் ஹேட்ச் ஆகிருந்தது. இப்போது ரொம்ப குட்டி, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டு குருமா குழம்பு மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு பேனை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான மசாலா பொருள்லாம் சேர்த்து அழைச்சிட்டேன். அதில் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குவேன். அது கூடவே தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்குவேன். இப்போ இதுக்கு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவேன். இப்போ இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்ச அந்த கோகோனட் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுவேன். இந்த குருமா பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போ செஞ்சாலும் இது ரொம்ப எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ லியோ பார்த்திங்கன்னா எங்களோட நல்லாவே செட் ஆகிட்டான். ஆனால் எதை பார்த்தாலுமே கடிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு பல் வளர்கிறதுனால எதை பார்த்தாலுமே நல்லா கடிக்கிறான். அவன் கூட கொஞ்ச நேரம் நானும் என் பொண்ணும் நல்லா விளாண்டுட்டு இருந்தோம். நான் போன வீடியோலேயே அவனோட பேர் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் நான் சுத்தமாக மறந்துட்டேன். அவன் பேர் லியோ. பேர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Leo. Sabes kayo naman. Drop it. Ball வாங்க. ஐயே மெதுவா. ஐயோ ball. ஷார்ப்பா வச்சிருக்கானோ பல்ல.
இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்புறோம். அவங்க வீட்டில் ஒரு பூஜை வச்சுருக்காங்க, கலச பூஜை. அதாவது இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த கலச பூஜையை வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வச்சு நம்ம பூஜை மாதிரி விருப்பப்படுறவங்க அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டில் பண்ணுறாங்க. இன்றைக்கி எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். லியோ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த பூஜைக்கு போகிறான். இது வரைக்கும் நாங்கள் வீட்டை விட்டு அவனை வெளியில் எங்கேயுமே கூப்பிட்டு போனதில்லை. சின்ன பப்பினால அவனுக்கு இன்னும் வேக்சின் கூட போடல. அதனால் ஃபர்ஸ்ட் டைம் அவனை வந்து அந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறான். அவன் என்ன பண்ண போகிறான்னு எங்களுக்கு தெரியல, போனால் தான் தெரியும். அவனை வந்து ப்ளே பெனில் போட்டுட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவன் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணான். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சேடாக இருக்கான் பாருங்க, அப்படியே அழுகுற மாதிரி இருந்தான். அதான் புது இடம்ல. Auntie, Amit. Oh, sure. சிச்சு தொட்டுட்டு அம்மாளுக்கு ஒரு பொட்டு வைங்க. அம்மாளுக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு இதுதாங்க அந்த கலசம். இதை வச்சு தான் ஐயர் பூஜை பண்ணாங்க. ரொம்ப நல்லது. இதுதான் வந்து நம்ம கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுக்கு மேலே கோபுரத்தில் வைக்க போகிற கலசம் இது. நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அவங்க வீட்டில் பெரிய தோட்டங்க. அந்த தோட்டத்தில் நிறைய காயெல்லாம் காய்ச்சிருந்தது. பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு எனக்கு. நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருந்தது, அப்புறம் நிறைய தக்காளி காய்ச்சிருந்தது, பச்சை மிளகா, பூசணிக்காய், நிறைய செடி வச்சுருந்தாங்க. சன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா சொரக்காய். இப்போ தான் வந்து ஒரு குட்டியாக ஒன்று வந்துட்டுருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளார தெரியுது பாருங்கள், அந்த பூவோடு இருக்கும். நிறைய பறிச்சிட்டாங்களாம். நான் போகும்போது குட்டியாக இருந்தது, அது ஒன்று மட்டும் தான் இருந்தது. நான் அதை வீடியோ எடுத்துட்டேன். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்னுங்க. அது இப்போ தான் வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்படியே கிளம்பிட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.